ஒரு காக்கா கதை சொல்ல. காக்கா வந்தது. பாட்டி வடை சுட்டு. ஓகே, அப்புறம் காக்காக்கு ரொம்ப பசி. ஓகே, அப்புறம் என்னாச்சு? வடைய தூக்கி மரத்து மேல போச்சு. அப்புறம் என்னாச்சு? கீழே நரி வந்து நரி வந்து என்ன கேட்டுச்சு காக்கா கிட்ட? ஒரு பாட்டு பாடு அப்படி கேட்டுச்சு. அப்ப காக்கா எப்படி பாடிச்சு? காக்கா அப்படி கத்திச்சா காக்கான்னு. அப்புறம் என்னாச்சு? நோ. ஒரே ஒரு கதை சொல்ல. பாய் சொல்றியா? ஏன் பாய் வேணாம்? பேச போறியா? என்ன பேச போற? அப்படி நீ